பார்க்க போறோம்னா ஒரு கேம் தான் பார்க்க போறோம். அந்த கேம் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிளிப்பிங் செஸ் கேம். இந்த கேம்ல நம்ம 4 மெம்பர்ஸ் விளையாடலாம். கேம் எதுக்காக விளையாடுவாங்கன்னா சில்ட்ரன்ஸோட மைண்ட் டெவலப் ஆகிறதுக்கு விளையாடுவாங்க. சரி, இப்போ நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணி இதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? அப்படி கத்துற ஐயோ மறந்துட்ட பாரு. இரு, யாரு தோக்குறாங்களோ அவங்க ஜெயிக்கிறவங்க சொல்றத கண்டிப்பா கேட்கணும். சரி, இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். அவ தான் கண்டிப்பா தோக்குவா கைஸ். நல்லா வின்னர். ஏ அக்கா, சின்ன கேம்ல கூட வின் ஆயிடுவேன். இங்க பாத்தீங்களா அக்கா ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. இதுதான் கேமோட போர்டு. இதுல 4 மெம்பர்ஸ் விளையாடலாம். இதுல மொத்தம் 55 காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம இதில் 4 மெம்பர்ஸ் விளையாடலான்னு சொன்னல, அதுக்காக நம்மளுக்கு 4 ஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு நாங்கள் 2 மெம்பர்ஸ் தான் இருக்கோம்ல, அதனால் நாங்கள் 2 ஸ்டிக்ஸ் எடுத்துக்கோம். இதில் நான் சொன்ன மாதிரி 55 காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எப்படி விளையாடணும்னா ஃபஸ்ட்டு ஒரு காயின் எடுத்துக்கணும். அதை தான் இதுலேருந்து ஏதாச்சும் ஒரு பிக்சரை இங்கே எடுத்து இங்கே நம்ம ஒட்டிக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த பிக்சர் ஸ்டிக்கர்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்து இதே மாதிரி பேக் சைடு ஒட்டிக்கணும். இப்போ இது மாதிரி 2 காயின் வச்சுட்டு இப்படி திருப்பிட்டு இப்படி திருப்பினா இது கிரேப்ஸ் வந்திருக்கு, இது ஆப்பிள் வந்திருக்கு. அப்போ இது சேமாகவே இல்லை. அப்படி சேமாக இருந்தால் நம்ம சைடு இருக்கிற ஃபோல்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்படி தப்பாக இருந்துச்சுன்னா நம்ம திருப்பி வச்சிடணும், எடுக்கக்கூடாது. இந்த கேமோட ரூல்ஸ் இப்போ வாங்க நம்ம எல்லா காயின்ஸ்லையும் ஸ்டிக்கர்ஸ் பேஸ்ட் பண்ணி நம்ம கேமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ நம்ம எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாமா அனன்யா? கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். யார் தோக்குறாங்க, யார் ஜெயிக்கணும்? நான் தான் எப்படியே ஜெயிக்கிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஐயோ, இப்போ நான் அவுட் ஆகிட்டேன். அதனால நான் எடுக்கக்கூடாது. திருப்பி டர்ன் பண்ணி வச்சிடணும். தெரியாமல் தோத்துட்டேன்டா சாமி. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே தோத்தா அது ரொம்ப தப்பு. இப்போ அனன்யா, இது உன் டர்ன். இது ஸ்ட்ராபெரி. பிரில்லியண்டா இருக்காளேவ. ஏய், இதானு ஸ்பேஸ். எதுக்கு அங்கே போய் வச்சிருக்கிற? எப்படி வைக்கிறது? அப்படி சாய்வை எப்படி வைக்கிறதா? பார்த்தீங்கன்னா இவளுக்கு 2 ஸ்ட்ராபெரி வந்திருக்கு. அதனால இவ 2 காயின்ஸ் எடுத்துக்கிட்டா. எனக்கு ஒரு பிக்கு, ஒரு என்னது கிரேப்ஸ் வந்திருக்கு. அதனால நான் தோத்துட்டேன். இப்போ எனக்கு நெக்ஸ்ட் சான்ஸ் பாருங்க, எப்படி வர்றேன்னு பாருங்க. திருப்பி பிக்கா? ஐயோ, எனக்கு டென்ஷன் ஆகுது. பார்க்க விட்ட காயின் பனானா. அனதர் பனானாவை கண்டுபிடி. நோ கவ். இப்போ அவளுக்கு சேஞ்சா வந்துச்சு. இப்போ அவ டர்ன் பண்ணி வச்சிட்டா. இப்போ என் டர்ன். ஓ ஐயோ, எதுன்னு தெரியலையே. மங்கி. அவனா 1 டைம் வின்னானா, நான் ஒரு டைம் கூட வின் ஆகல. ஆடு. மேங்கோ. என்னடி காயின்ஸ் பறக்க விட்டுட்டு இருக்கிற? கிவி ஃப்ரூட். ஏய், டர்ன் பண்ணி வை. இப்போ ஏன் டர்ன்? இப்போ எதுக்கு அதை டர்ன் பண்ண? அதே வருது. நான் என்னதான் சொல்றேன்னா இது கிவி. மை டர்ன். இது எடுத்தாச்சா? இது என்ன எடுக்கலான்னு புரியல. இது ஓ, டர்ன் பண்ணி வை. செரி ஃப்ரூட். ஓகே,
கிவி நோ கிவி. அவனா ஒன் டைம் வின்னானா, நானே தோத்துட்டேன். இன்னொரு மாதிரி நான் ஓகே. அது என்ன எடுக்கலாம்? இது எடுக்கலாம். பிக். இன்னும் oh my god, I will very feeling. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கிவி இது தேவையே இல்லை. My turn. எனக்கு அழுகையா கிவி. நோ டர்ன். கவு எப்படி தெரியப்பட மங்கி. 2 times ஜெயிச்சிட்டா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐ ஹேவ் a very feel. இது பண்றேன். என்னடி 3 டைம் வின் ஆயிட்ட? தள்ளு. மங்கி நோ மங்கி. Yes! I'm 4 times winner. கண்டிப்பா இவதா ஜெயிப்பான்னு சொன்னா சும்மா வாயாடு மாதிரி ஆயா மாதிரி. டேஸ்ட் பண்ணா தென்கு வெட் பாத்துடா சொன்னல பாத்துடா போல தொட்டுட்டல மாட்டிக்கிட்டாரு ஒருத்தரு. கவு yes I have cow. நீனா 2 times நானா 5 times. ஓவர் ஆக்டிங் கொடுக்காத. இது ஒன்று இருக்குது. இது எடுக்கலாமா வேணாமா guys? போ காது கிழிய கத்துகளா. சரி பண்ண மாட்டேன். ஆப்பிள் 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 ஆப்பிள். ஓகே அப்படியே கோவத்தோட தான் திருப்பாங்க. என்ன என்ன ஐட்டங்களும். நான் லைன் எங்க போய் கண்டுபிடிக்கிறது இப்போ? ஆண்டவரே உங்க கையில தான் ஆண்டவரே இருக்கு. என் லைன் நான் 3rd time winner ஆயிருக்கேன். The Lord is near to me. Apple orange taste the அது அழகி நாம டேலர் கொட்ட ஆடு. ஏய் டிடா நீ தொட 3 டர்ன் பண்ணிட்ட. ஒழுங்கு மத்திய டர்ன் பண்ணிடா. கோர்து गाइस. ஏய் டடடடடடா 4th time winner. யார் டக்கடகடன குடுக்கு. இப்போ எதுக்குடி இந்த ஆரஞ்சு டர்ன் பண்ண? இப்போ மை டர்ன். கொஞ்சம் தான் வெச்சுக்கலாம். மங்கி வந்துட்டலாம். I miss winner. 8 coins. isappa கிடையாது. rabbit elephant டர்ன் பண்ணு. எதுக்கு அதுக்குள்ள ஏன்னு கத்த வர? வந்து மை டர்ன். நோ banana. என்ன banana?
இதுவா நீ பண்ணுமா என்கிட்ட எது கேக்குற ஒரு மதியம் இருந்துச்சு ஆண்டவரே பணத்தை கொடுத்துருங்க கிடையாது எப்படி கரெக்டா அடிக்கிறேன் நான் எடுத்தத பார்த்தடா இல்ல நான் மை டைம் இப்படி அதை திருப்பி அதை எதுக்கு 3 எடுத்த இப்போ எதுக்கு நீ இப்போ 3 டர்ன் பண்ண அதை மட்டும் கேளு இல்ல ராபர்ட் தெரிந்த ஆனால் இப்போ கிடைச்சிச்சு டாகி தான் இவடா க்ராசிங் ஜீப்ரா இதான் இதே வருதுப்பா ஆனால் இது ரொம்ப அநியாயம் இது நீ டர்ன் பண்ணவே இல்லையா எடுத்துட்டு இப்போ ஏன் டர்னு மேங்கோ ஏராளி சொன்னேன் ஆப்பிள் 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 இது ஆப்பிள் ஆரஞ்சு திருப்பு மேடம் நல்லா தீபி மேடம் ஏன்டி அதே எடுத்த திருப்பிட்டல எதுக்கு வர போற 1 2 3 4 5 அவுட் நீ தான் எடுக்கணும் அவுட்டா நான் ஜீப்ரா எஸ் எடோ சுத்தம் கத்தல நீதான் எனக்கு இது இந்த கேம் ஃபினிஷ்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணிடலாமா அதுவும் இதில் என்கிட்ட மொத்தம் 24 இருக்கு அவகிட்ட மொத்தம் 30 இருக்கு சீட்டிங் சரி இந்த அபி ஏன் அபி இரு மைஸ்மெண்ட் இருக்குல்ல மந்திரியா நீயே சொல்லிட்டு நீயே மந்திர சரி என்ன பண்ணணும் இங்க பாரு என்ன தூக்கி சுத்தணுமா அவ வினா அவ சொன்னா நான் கேட்கணும் போல அப்பா கையெல்லாம் வலிக்குது அப்பா இப்போ நீ மங்கி மாதிரி பண்ணணும் மங்கி மாதிரியா ஆமா நீ எலிஃபண்ட் மாதிரி வரணும் இப்போ நீ வந்து என்ன ஸ்னேக் மாதிரி வரணும் சரி வீடு போதும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா